டிராக்டர் டெக் சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் பார்த்தீங்கன்னா மேசி ஃபெர்குசன் டிராக்டர் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த டிராக்டரோட முழு விவரங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளோட டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இதே போன்று நீங்களும் உங்களோட டிராக்டர் மற்றும் இதர விவசாய உபகரணங்களை நம்மளோட சேனலில் விற்க விரும்பினா கமெண்ட்டில் உங்கள் காண்டாக்ட் நம்பர் கூடவே விற்பனைக்குன்னு போட்டு தெரியப்படுத்துங்க. நாங்கள் உங்களை காண்டாக்ட் பண்ணுறோம். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேசி ஃபெர்குசனில் என்ன மாடல் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குன்னா 241 DA அப்படிங்கிற மாடல் டிராக்டர் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர்னு பார்த்தீங்கன்னா 2020 மாடல் டிராக்டர். ஹவர்னு பார்த்தீங்கன்னா 170 மணி நேரம் பார்த்தீங்கன்னா இந்த டிராக்டரை இது வரைக்கும் ஓட்டியிருக்காங்க. வண்டியோட புக்குன்னு பார்த்தீங்கன்னாலும் கரண்ட்டில் தான் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னாலும் கரண்ட்டில் தான் இருக்குது. அடுத்ததாக வண்டியோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் டிராக்டர் தாங்க. இந்த டிராக்டரில் ஃபிட்டிங்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா டாப்பு, பம்பரு, பெட்டுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. அடுத்ததாக வண்டியோட டயர் கண்டிஷனை பார்க்க போகும்போது ஃப்ரண்ட் அண்ட் ரியர் போத் டயர் பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. இன்னும் பட்டனோட இருக்குது. வீடியோவில் ஃபோட்டோஸ் அட்டாச் பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். அடுத்ததாக இந்த வண்டி இருக்க லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டத்தில் பன்ருட்டி அப்படிங்கிற இடத்துல தான் இருக்குது. ஓனரோட கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றோம். மேசி ஃபெர்குசனில் 241 DA டிராக்டர் தேவைப்படுவீங்க. ஓனருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் நேரில் போய் பார்த்து வண்டியோட கண்டிஷன் மற்றும் புக் எல்லாம் தெளிவாக செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். நன்றி நண்பர்களே.